இந்த வறட்டிருமல் நிக்கணும்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாது. ஸோ அப்ப உடனடியான தீர்வு இந்த கான்ஸ்டிபேஷனை நம்ம கிளியர் பண்றதுல இருக்கு. ஸோ ட்ரை காஃபுக்கான ஃபர்ஸ்ட் முக்கியமான ரெமெடி நம்ம இதுக்கு நம்ம எடுக்க வேண்டியது கடுக்காய் லேகியம். அதை ஒரு நெல்லிக்காய் அளவு காலை இரவு 2 வேளை எடுத்துக்கலாம். ரொம்ப மலச்சிக்கல் இருக்கிறவங்க 2 வேளை எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு வேளை இரவு உணவுக்கு பிறகு தொடர்ந்து எடுக்கும் போது மலம் இலகும். மலம் இலகவே இருமல் நாட்பட குறைஞ்சிட்டு வந்துடும். ஸோ அப்ப அந்த இருமல் குறையிற வரைக்கும் மத்தியானம் நல்ல ஃபுல் மீல் சாப்பிட்றது, காலையிலேயே பொங்கல் பூரி சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம ஃபுட்டை எளிமைப்படுத்திக்கணும். காலையில நல்ல ஃப்ரூட் சாலட் சாப்பிடலாம். மத்தியானம் வெஜிடபிள் சாலட்ஸ் வித் மினிமம் குவான்டிட்டி ஆஃப் ரைஸ், ரசம் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி நல்லா டைஜஸ்டிவா எடுத்துக்கோங்க. நாயுருவி தலை கிடைச்சதுன்னா அதை நம்ம குழம்பு வச்சு சாப்பிடலாம். எக்ஸலண்டா நமக்கு சளிய உடம்புல இருந்து